Dear students, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா preposition பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து preposition வந்து 20 words வந்து உங்களுக்கு எழுதி போட்டு தமிழ் மீனிங் எழுதி போட்டாச்சு. இன்னைக்கு ஒரு 20 எழுதி போட்டுக்கிறேன். இந்த 40 நீங்க தெரிஞ்சிக்கிட்டாலே நீங்க வந்து நல்ல சென்டென்ஸ்ல வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டாலே போதுமானது. இது வந்து சிம்பிள் preposition ரொம்ப ஈஸியா இருக்கும். பாருங்க. across அப்படினா குறுக்க வர்றது. across the road அப்படினா ரோடின் குறுக்கே. against அப்படினா எதிராக, he speaks against you, உனக்கு எதிராக அவன் பேசுறான். alias அப்படினா வேறு பெயர். இப்போ பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ரெண்டு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கூப்பிடுற பேர் வந்து ராதா, ஸ்கூல்ல பேர் வந்து ஒரு நளினி அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கூப்பிடுற பேர் வந்து ராதா alias நளினி அது மாதிரி சொல்லுவோம் இல்லையா. அதாவது alias அப்படிங்கிறது வந்து வேறு பெயர். அதுக்கு இதான் அர்த்தம். அலாங் அப்படின்னா வழியாக அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ரோடு வழியா அலாங் திஸ் ரோடு அப்படின்னா இந்த ரோடு முழுக்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அலாங் திஸ் ரோடுனா இந்த ரோடு வழியாக, இந்த ரோடு முழுவதும் அப்படின்னு அர்த்தம். அமாங் அப்படின்னா இடையேன்னு அர்த்தம். இப்போ வந்து கிளாஸில் வந்து 20 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒன் ஸ்டூடெண்ட் காட் ஃபஸ்ட் ரேங்க் அமாங் யூ. உங்களுக்குள்ள ஒருத்தன் தான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கான், உங்களுக்குள்ள ஒருத்தன் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கான். அஸ்னா ஆக, அஸ் ஏ டீச்சர், அஸ் ஏ டாக்டர், அஸ் ஏ பேஷண்ட். அஸ் அப்படின்னா இது ஆகன்னு அர்த்தம். பெட்வீன் அப்படின்னா இடையில்னு அர்த்தம். என்ன இடையில் அப்படின்னா வாட் இஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் தீஸ் டூ அப்படின்னா இது ரெண்டுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி அர்த்தம். பட் அப்படின்னா ஆனால்னு அர்த்தம். இப்போ இந்த பட் எங்கே வரும் அப்படின்னு சொன்னால் ஆனால் அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான ரெண்டு ஆக்டிவிட்டிக்கு நடுவில் வந்து ஆனால் வரும். என்ன டிஃப்ரெண்ட்டான ஆக்டிவிட்டி அப்படின்னா எனக்கு ரொம்ப பசிக்குது ஆனால் சாப்பாடு வேணாம். ஐ ஆம் ஸோ ஹங்க்ரி பட் ஐ டோன்ட் நீட் ஃபுட். எனக்கு பசிக்குது, நான் பசிச்சா என்ன செய்யணும், சாப்பிடணும். பசிக்குது ஆனால் எனக்கு வேணாம். அவ ரெண்டு வந்து ஆப்போசிட்டான விஷயங்கள் சொல்லும்போது பட் வந்து யூஸ் பண்ணுவோம். பை அப்படின்னா ஆள்னு அர்த்தம். பை யூ அப்படின்னா உன்னால் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கம் அப்படின்னா உடனடியாக அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது என்ன கம் அப்படி CUM கம் அப்படின்னா என்ன அப்படின்னா திஸ் ரூம், ஐ யூஸ் திஸ் ரூம் அஸ் கிச்சன் கம் டைனிங் ரூம். கிச்சனாகவும் யூஸ் பண்ணிக்கிறேன், டைனிங் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கிறேன். ஐ யூஸ் திஸ் கிச்சன் அஸ் கிச்சன் கம் டைனிங் ரூம் அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்லும்போது கம் CUM கம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து நியர் அப்படின்னா அருகில்னு அர்த்தம். நியர் யூனா முன் அருகில்னு அர்த்தம். பாஸ்ட் அப்படின்னா கடந்தது. பாஸ்ட் 10 இயர்ஸ்னா 10 வருடங்களாக. பர் அப்படின்னா ஒருத்தருக்கும். பர் ஹெட் இதெல்லாம் சும்மா சாதாரண வார்த்தைகள் தான் உங்களுக்கு தெரியும். பர் ஹெட் அப்படின்னா ஒருத்தருக்கும். பர் ஹெட் 100 rupees, ஒருத்தருக்கும் 100 ரூபாய். எக்ஸப்ட் இது கிடையாது. ஐ am giving you 100 rupees for all of you except ரவி அப்படின்னா ரவியை தவிர இது எல்லாத்துக்கும் 100 ரூபாய். த்ரூ அப்படின்னா இதன் வழியாக ஒரு விஷயத்தை செய்யும்போது அது த்ரூ அப்படிங்கிறது த்ரூ திஸ் அப்படின்னா இதன் வழியாக அதை செய்கிறோம். டில் அப்படின்னா வரைக்கும். டில் அப்படின்னா வரைக்கும்னா என்னன்னா இப்போ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இது சொல்லுவாங்க பாருங்க, நான் சாகுற வரைக்கும் உன்னை மறக்க மாட்டேன் அப்படிம்பாங்க பாருங்க. டில் மை டெத் ஐ டோன்ட் ஃபர்கெட் யூ, இது வரைக்கும் கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். டுவர்ட்ஸ் அப்படின்னா நோக்கி, உன்னை நோக்கி போகிற. டுவர்ட்ஸ் த டெம்பிள்னா கோவிலை நோக்கி. வயா அப்படின்னா இதன் வழியாக. ஐ கோ டு திண்டுக்கல் வயா திருச்சி வழியாக போனேன். ஒர்த் அப்படின்னா மதிப்பு. திஸ் ஒர்த் ₹1000, இதோட மதிப்பு வந்து ஒரு 1000 ரூபாய் இருக்கும். ப்ளஸ் அப்படின்னா உடன் சேர்த்து. இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே இது தெரிஞ்ச வார்த்தை. ப்ளஸ் அப்படின்னா என்னன்னா இதையும் ப்ளஸ் அதையும் வந்து செஞ்சிரு. இது சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிற ஒரு ப்ரிப்போசிஷன் வேர்டு தான். இருந்தாலும் இதுக்கு நல்ல மீனிங்கோட நல்லா வந்து நீங்கள் இன்னைக்கு கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் வந்து நான் அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. முன்னாடி ஒரு 20, இது ஒரு 20. இனிமேலுக்கு வந்து உங்களுக்கு வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு சென்டென்ஸ் எழுதி சென்டென்ஸில் இது எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நான் வீடியோ போடுவேன். நல்லா கிளியராக உங்களுக்கு வந்து அதை பார்க்கும்போது இதை விட கூட நல்லா புரியும். இப்போ இதுக்கெல்லாம் உங்களுக்கு தமிழ் மொழி புரியும் போது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஒன் ரெக்வெஸ்ட், உங்களுக்கு எனக்கு கொஞ்சம் வியூஸ் வரல, அதனால் கொஞ்சம் பார்க்குறவங்க எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுங்க, லைக் பண்ணி கொடுங்க. தேங்க்யூ.